மனிதனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டே நாய் தாங்க. நாயினாலே கொழு கொழுன்னு புசு புசுன்னு அழகா கையில தூக்கி கொஞ்சம் மாதிரி தானே இருக்கும். ஆனா நம்ம பார்க்க போற நாய் அந்த மாதிரி இருக்காதுங்க. ஒரு நாளைக்கு கிலோ கணக்குல சாப்பிட்ற நாய்களை பார்த்துருக்கீங்களா? ஒரு நாயோட விலை 1 கோடி அப்படின்னா நம்புவீங்களா? ஒரு நாயோட வெயிட் 150 கிலோ அப்படின்னா நம்புவீங்களா? அந்த மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய 10 நாய்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல சிலது வேர்ல்ட் ரெக்கார்டும் பண்ணியிருக்கு. வாங்க பார்க்கலாம். வெல்கம் டு அரிவம் தோழா சேனல். இன்னைக்கு உலகிலேயே மிகப்பெரிய 10 நாய்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஒயிட் டேனிஷ் பிளாக் பாட் அப்படின்ற நாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட பேர் பார்த்தீங்கன்னா லிசி. 2017 வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருக்கு. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 3.16 ஃபீட்டு. அதோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.56. முக்கியமான விஷயம் என்னன்னா லிசி ஒரு பெண். ஸோ இந்த லிசி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு ஜெர்சி பசு மாதிரி தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ரொம்பவே விளையாட்டுத்தனமானது கூட. அந்த ஓனர் வந்து எங்கே போனாலும் இது கூடவே கூட்டிகிட்டு தான் போவார். ஒரு ஷாப்பிங் போகிறதா இருக்கட்டும், இல்லை வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், அது மாதிரி எங்கே போனாலும் கூடவே தான் கூட்டிகிட்டு போவார். வீட்டில் இருக்கும்போது கூட அது கிச்சன் போனால் கூடவே போகிறது, சோஃபாவில் உட்காந்தா கூட கூடவே தான் உட்காந்துருப்போம். அந்தளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான டாகும் கூட. நம்ம இப்போ 9வது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா த திபெத்தியன் மாஸ்டிஃப் அப்படின்ற வகை நாய். இந்த நாயோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா த ஹாரி ஹாங் டாங் அப்படின்ற ஒரு பேர் தான். இந்த பேரை கேட்டவுடனே கொஞ்சம் கரடு மூடாக இருக்க மாதிரி தோணும். இது பார்க்குறதுக்கும் அப்படி தாங்க இருக்கும். ஒரு டெடிபியர் மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை எடுத்து நீங்கள் கையில் வச்சு கொஞ்சலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இதோட வெயிட் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. 80 kg. அந்த அளவுக்கு ஒரு வெயிட். நம்மளே அவ்வளோ வெயிட் தான் இருக்கிறாப்புல. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.36 ஃபீட். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஓனர் வந்து லாஸ்ட்டாக வித்த ரேட்டு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிடுவீங்க. $1.9 மில்லியன் அந்த அளவுக்கு விற்றுருக்காங்க. அதாவது நம்பூர் மதிப்புப்படி கேட்டிங்கன்னா 14 கோடிங்க. 14 கோடி இருந்துச்சுன்னா இங்கே என்ன வேணாலும் வாங்கலாம். பட் இதை 14 கோடி கொடுத்து ஒருத்தர் வாங்கியிருக்காரு அப்படின்றது ரொம்ப ஒரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் பிஸ்னஸ் மேன் தான் அதை வாங்கியிருக்காரு. 14 கோடி கொடுத்து வாங்கியிருக்காரு. அந்த 14 கோடி இருந்துச்சுன்னா நம்ம வந்து 3 ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கியிருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சென்னையில் ராஜா மாதிரி வாழ்ந்துருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த நாய்க்கு ஆகிற செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 3.5 லட்சம் ஆகுதுங்க. அதனாலேயே அந்த ஓனர் பார்த்தீங்கன்னா அதை விற்றுருப்பாருன்னு நினைக்கிறேன். 8வது இடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா அமெரிக்கன் பிட்புல். அமெரிக்கன் பிட்புல்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், அது ரொம்ப ஆக்ரோஷமானது. கையை கடிச்சிச்சுன்னா கையை துண்டா எடுத்துரும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது அதை விட 3 மடங்கு வெயிட் அதிகமானதுங்க. அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அதுக்கு பேரை வச்சிருக்காங்க. ஹல்க் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா 80 கிலோங்க. கிட்டத்தட்ட என் வெயிட்டுங்க. அதோட நீளம் பார்த்தீங்கன்னா 5.3 அடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஹல்க் பார்த்தீங்கன்னா பேருக்கு ஏற்ற மாரி நல்லா சட்டி சோறு திம்பாருங்க. ஒரு வேளைக்கு 2 கிலோ பீஃப் சாப்பிடுவார். ஐ திங்க் ராஜ்கிரண் ஃபேனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது எப்படி இந்த ஹல்க்கு அப்படின்ற பேர் எவ்வளோ பல்காக இருக்குதோ அந்த அளவுக்கு இதோட குட்டியின் விலையும் பல்காக தான் இருக்குது. இதோட ஒரு குட்டியின் விலை பார்த்தீங்கன்னா 22 லட்சம் ரூபாங்க. குட்டி விலையே இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹல்கோட விலை எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா 1,80 லட்சம் ரூபாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து நம்ம நாய் வாங்கி வளர்க்க முடியாது. நம்ம ரோட்டில் போகிற நாயை எடுத்து தயிர் சாதம் கொடுத்து வளர்த்துக்கலாம். ஸோ நம்ம 7வதாக பார்க்க போகிற டாக் பார்த்தீங்கன்னா லான்சீர் நியூ ஃபவுண்ட்லேண்ட் அப்படின்ற வகையை சேர்ந்த நாய் தான் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு இவங்க ஓனர் வச்ச பேர் என்ன கேட்டிங்கன்னா பூமர் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இது 2012 வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்குது ஹைட்டுக்காக. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.3 ஃபீட். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.56. இதோட வெயிட் கேட்டிங்கன்னா 83 kg. நம்ம பூமரோட தனித்துவமே அதுக்கு நம்ம இப்போ ஒரு நாய்களுக்கு தாகம் எடுத்துச்சுன்னா காத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் தண்ணி வைப்போம், அது குடிச்சிட்டு போயிடும். ஆனால் நம்ம பூமருக்கு அப்படிலாம் இல்லைங்க. அதுக்கு தாகம் எடுத்துச்சுன்னா அதுவே கிச்சனுக்கு போய் டேப் ஓப்பன் பண்ணி குடிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பூமர் ஒரு 10 கிலோ சாப்பிடுதுங்க 2 நாளைக்கு. அதோட 83 கிலோவை மேனேஜ் பண்ணனா சும்மா வாங்க. நம்ம 6வதா பார்க்க போகிற நாய் வந்து கிப்சன். இது வந்து கிரேடன் டால்மேஷன் அந்த வகையை சார்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2004 உலக சாதனை படிச்சிருக்கு. எதுலன்னு பார்த்தீங்கன்னா மிக உயரமான நாய் அப்படின்னு உலக சாதனை படிச்சிருக்கு. அதோட உயரம் பார்த்தீங்கன்னா 3.5 அடி உயரமும் அதோட நீளத்தை பார்த்தீங்கன்னா 6.56 அடிங்க. ஸோ இந்த 6.56 அடின்றது எவ்வளோ லென்த்தாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்டேக்கரை படுக்க வச்சா எவ்வளோ லென்த் இருக்குமோ ஸோ அந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கும். நம்ம கிப்சன் பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறமா அமெரிக்கா சேனல் எல்லாத்துலேயுமே வந்து கெஸ்ட்டாக போயிட்டு ஒரு கலக்கிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, கிப்சன் வந்து 2009 போன் கேன்சரால் வந்து இறந்துட்டாரு. சாரி கிப்சன், உங்களை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். நம்ம 5வதாக பார்க்க போகிற டாக் பார்த்தீங்கன்னா மேஜர். இந்த டாகோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4.1 ஃபீட். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட். இதை பற்றி நம்ம ப்ரோ சொல்லுவாப்பில். நம்ம மேஜரை பற்றி பார்க்கணும்னா அது ஓனருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ஜாலியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து சோஃபாவில் பெட்டில் அது மாதிரி போய் படுக்கும்போது உங்களுக்கு இடம் கொடுக்காம அது போய் ரொம்ப க்யூட்டாக சைல்டாக அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது மட்டும் இல்லைங்க, அது சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிக்கனும் ரைஸும் தாங்க சாப்பிடும். ஏன்னா அதோட வெயிட்டை மேனேஜ் பண்ணலாம். எவ்வளோ வெயிட்டுன்னு கேட்டிங்கன்னா 104 கிலோங்க.
அதை மேனேஜ் பண்ணோம் இல்லைங்க, அதனால தாங்க அவ்வளோ சாப்பிடுது. ஆமாம் ப்ரோ, இந்த பெரிய ரைஸ் நீங்களே அது என்ன ரைஸ்? பெரிய இல்லை, நிறைய ரைஸ். நிறைய ரைஸ். ஓகே. பெரிய சிக்கன், நிறைய ரைஸ். ஓகே. நம்ம நாலாவதாக பார்க்க போகிறோம் கிரேடன் வகை நாய் தான். இதோட நேம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெடி. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.4. அதோட நீளம் பார்த்தீங்கன்னா 7.55. அதாவது ஒரு ரெஸ்லிங் சாம்பியன் கெயின் இருக்காருங்க, அவர் ஷோல்டரில் காலத்துக்கு வச்சா எவ்வளோ ஹைட் இருக்குமோ அவ்வளோ ஹைட்டுங்க. ஸோ இந்த கிரேடன் வகை நாய்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக தான் இருக்கும். ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பார்க்குறீங்கன்னா அது பார்க்குறதுக்கு நாய் மாதிரியே தெரியாது, ஏதோ ஒரு மாடு வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ரெடியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 90 கிலோங்க. ஸோ இந்த 90 கிலோக்கு ஏற்ற மாரி அவர் வந்து கொஞ்சமாக சாப்பிட மாட்டார், ரொம்பவே தான் சாப்பிடுவார். ஒரு 8 பெடிகிரி, ஒரு 5 கிலோ ரா சிக்கனு, அது மட்டும் இல்லை ரோஸ்டட் சிக்கன், இதெல்லாம் தான் சாப்பிடுவார். பழைய காலத்துலலாம் சொல்லுவாங்க யானையை கட்டி தான் தீனி போட முடியாது அப்படின்னு. ஸோ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாய்களை கட்டி கூட தீனி போட முடியாது அப்படின்றதான் வந்து உண்மை. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற டாகோட வகை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மேஸ்டிஃப் அப்படின்ற வகை தான். இதோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜார்பா. இது வரைக்கும் நம்ம பார்த்த டாக்லேயே வந்து இதுதான் ரொம்பவே வெயிட்டான டாக். இந்த வெயிட்டுக்கே அது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதோட வெயிட் கேட்டிங்கன்னா 156 கிலோங்க. ஸோ இந்த டாகோட வெயிட்டை எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பல்சர் 400cc பைக் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குமோ ஸோ அவ்வளோ வெயிட் இந்த டாக். அவ்வளோ வெயிட்டுடைய நம்ம ஜார்பா அந்த ஓனர் மேலே 2 காலையும் தூக்கி வச்சிருக்கு. எப்படி தான் அந்த வெயிட் அவங்க மேனேஜ் பண்ணுறாங்களோ தெரியலங்க. ஆனால் நம்ம ஜார்பா வந்து வெயிட்டில் மட்டும் அவார்டு வாங்கலைங்க, நீளத்திலையும் அவார்டு வாங்கியிருக்கு. அதோட நீளத்தை பார்த்தீங்கன்னா 8.2 அடிங்க. அதோட ஆனால் ஹைட்டை பார்த்தீங்கன்னா 3 அடி தான். ஆனால் 3 அடியை பார்த்து நீங்கள் குறைச்சி எடை போட கூடாதுங்க. உலகத்திலேயே மிக பயங்கரமான நாயில் இதுவும் ஒன்று. நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறோம் கிரேடன் வகை நாய் தாங்க. அதோட பேர் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் த ஜெயிண்ட். அதை பார்க்கவும் ஒரு ஜெயிண்ட் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குவாங்க. ஆனால் அதோட ஃபோட்டோவை பார்த்தா எல்லாருமே ஃபேக் அப்படின்வாங்க. ஆனால் ஃபேக்லாம் இல்லைங்க, உண்மையிலுமே அது ஜெயிண்ட் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.58 ஃபீட்டுங்க. அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 110ங்க. அதோட லென்த் பார்த்தா 7.25. அதோட லென்த்தை எப்படி அளப்பாங்கன்னா அதோட நுனி மூக்கில் இருந்தும் அதோட வால் எண்டு வரைக்கும் அளப்பாங்க. ஸோ நம்ம ஜார்ஜ் பார்த்தீங்கன்னா என்னதான் ஹைட்டு வெயிட்டாக இருந்தாலும் இது ரொம்பவே ஷை டைப்பு. அது மட்டும் இல்லை, இது தண்ணியை பார்த்தா ரொம்பவே பயப்படும். இந்த ஜார்ஜ் நீங்கள் இப்போ பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் முடியாது. காரணம் கேட்டீங்கன்னா 2013 வந்து ஜார்ஜ் இறந்துடுச்சு. நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கிற டாக் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கிரேடன் வகை டாக் தான். இந்த டாகோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா த பவர்ஃபுல் ஜியோஸ் அப்படின்றத இதோட பேர். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.64 அடி. ஸோ இந்த டாக் பார்த்தீங்கன்னா அதோட முன்னங்கால்களை ஒருத்தரோட ஷோல்டர் மேலே தூக்கி வச்சிச்சு அப்படின்னா அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 7.22 ஃபீட்டுங்க. அதோட ஹைட்டுக்காக 2012 உலக சாதனையை படிச்சிருக்குங்க. நம்ம ஜியோஸ் வந்து பார்க்க ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக இருக்கும். அதோட காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குச்சா ஒல்லியாக அப்படியே இருக்குங்க. அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 75 கிலோங்க. ஜியோஸ் அப்படின்ற பேரை கேட்டே இருப்பீங்க. நீங்கள் PS2 விளாட்ற ஆளாக இருந்தீங்கன்னா ஜியோஸ் காட் ஆஃப் வாரில் வர நேம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே கடவுளோட பேர் அப்படின்வாங்க. ஆனால் அதுக்காகவே என்னவோ அதோட 6 வயசு முடியறதுக்குள்ளேயே அது இறந்துருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டாப் 10 நாய்களை பற்றி பார்த்தோம். இந்த நாய்களை பற்றியான உங்களோட கேள்விகளை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அறிவும் தோழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.